யாரும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதெல்லாம் காட்ட மாட்டாங்க, ஒரு சீக்கிரட்டாக தான் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் இது எப்படி வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல, அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்துருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐஎஸ்ஐ மட்டும்தாங்க சார் யூஸ் பண்ணுறோம், காப்பர் காயில் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி தான், பட் ஆனால் நம்ம அதை பற்றிலாம் ஒரி பண்ணுறது இல்லைங்க. குவாலிட்டியாக கொடுக்கணும், அப்போ அதுக்கு உண்டான நம்ம எக்ஸ்பென்ஸ் நம்ம கொடுத்து தாங்க சார் ஆகணும். பெரிய ஹீட்டரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். நம்ம வாட்டர் ஹீட்டரில் இதை கழட்டிட்டுங்க, இதை மாட்டிட்டாங்கன்னா மறுபடியும் புதுசு மாதிரி ஆயிருங்க சார். லைஃப் டைம் உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் இருக்குங்க சார். சர்வீஸ் சப்போர்ட் அது கண்டிப்பாக இருக்குங்க சார். ஹலோ வெல்கம் டு ஆலிம்பி சேனல். ஸோ வீடியோட தலைப்பட வந்திருப்பீங்க. ஒரு 1 வீக் முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேயே தயாரிக்கிற ஒரு வாட்டர் ஹீட்டர் பற்றின ஒரு விஷயம் நம்ம பார்த்துருந்தோம், ப்ராடக்ட் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இவங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி இந்த வாட்டர் ஹீட்டர் ஆனது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸில் நிறைய ப்ராடக்ட்ஸ் கொடுத்துட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ சொல்லியிருந்தேன் இதோட கண்டினியூட்டி வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட கண்டினியூட்டியான வீடியோ தான் இது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட டேரெக்டான மேனுஃபேக்சரிங் யூனிட்டுக்கு நம்ம டேரெக்டாக விசிட் பண்ணியிருக்கோம். ஸோ பேசிக்காக எனக்கு தெரிஞ்சு யாரும் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதெல்லாம் காட்ட மாட்டாங்க, ஒரு சீக்கிரட்டாக தான் வச்சுருப்பாங்க. பட் ஆனால் இது எப்படி வந்து ஓப்பனாக சொல்கிறாங்க அப்படின்னு தெரியல, அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் வந்திருக்கு. இப்போ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாப்போட ரெப்ரஸன்டேட்டிவ் அண்ட் ஓனர் இருக்கார். வணக்கம் ப்ரோ. ஸ்ரீதர். வணக்கம் ப்ரோ. ஸோ பேசிக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் வந்து பார்த்து வாங்கிக்கலாமா சார்? இங்கே நிறைய கஸ்டமர் டேரெக்டாக வந்து தாங்க சார் வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம அதை பற்றியில் ஒரி பண்ணுறது இல்லைங்க சார். எனக்கு எப்படி பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து காட்டணும் அப்படின்னு ஒரு ஐடியா உங்களுக்கு தோணுச்சு? இல்லை, அவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியணும் இல்லைங்களா? ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது என்னன்னு தெரியாது. அப்புறம் இது வாங்கலாமா வாங்க வேண்டாமா, சர்வீஸ் சப்போர்ட் இருக்குமா, ஸ்பேர் கிடைக்குமா, நிறைய கேள்வி அவங்களுக்குள்ள இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்கும் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் அவ்வளோதான் கிடச்சிரும். வந்த ஆக்சுவலாக அங்கே வரும்போது 100 கேள்வி கேட்கலான்னு வருவாங்க, எல்லாம் செக் பண்ணலான்னு வருவாங்க. ஒன்ஸ் நம்ம அதை பார்த்துட்டாங்கன்னா அந்த கேள்வியெல்லாம் போக மாட்டாங்க, என்ன மாடல் என்னென்னு வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க, அவ்வளோதாங்க. மேனுஃபேக்சர்னு சொல்லுவோம், ஆமாம், ஆனால் அது என்ன நடக்குதுன்னு தெரியாதுங்க சார். ஓகேங்களா? நான் வந்து மேனுஃபேக்சரர்னு சொல்லிக்கிறது இல்லை, பட் ஆனால் கஸ்டமரே புரிஞ்சுக்கிறாங்க, பார்த்தாவே புரிஞ்சுக்குவாங்க. ஓகே, உங்கள் மேனுஃபேக்சரர், நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை. ஸோ ஃபைன். ஸோ ரொம்பவே ஒரு எக்ஸைட்டாக இருக்குது, எப்படிலாம் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்களும் அந்த எக்ஸைட்டோட வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் மேப் லொகேஷன் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இங்கேருந்து பார்த்துட்டு டேரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேல்ஸ் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சார் ஆக்சுவலாக நம்ம மொத்தம் 6 மாடல் நம்மகிட்ட இருக்குங்க. இது பேசிக் மாடலுங்க, ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலு. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் இன்லெட் வந்து த்ரெட் வருங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா த்ரெட் வந்து யாரும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வாட்டர் ஹீட்டர் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த த்ரெட் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். எதுக்குன்னா உங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும், லீக்கேஜ் வர்றது இதெல்லாம் வராதுங்க. ரெண்டாவது அவுட்லெட் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குங்க. இந்த ஸ்மார்ட் மாடலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி 2 ஆணி அடித்து செவுத்தில் மாட்டிக்க வேண்டியதாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஹெச்டிங்கிற பிளாஸ்டிக்கு. உள்ளுக்குள்ளே ஹீட்டிங் எலமெண்ட் வந்து காப்பர் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. காப்பர் இல்லாத எதுவுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா இது மினிமம் 4 to 5 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க. அதனால் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே நல்லா ஹெவியாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்க்ரூஸும் பார்த்தீங்கன்னா எல்லாமே எஸ்எஸ் தாங்க. இது வந்து நார்மல் ஸ்க்ரூலாம் கிடையாது, எல்லாமே எஸ்எஸ் தான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிலிருந்து எல்லாமே நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம், அதனால் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். மூணாவது பண்ணுற சின்ன ப்ராடக்ட் எல்லாமே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த ப்ளக்கு பார்த்தீங்கன்னா நம்மளே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, மிஸ்டர் ஷார்ட்னு அப்படின்னு இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம இதெல்லாம் வாங்குறது கிடையாது, ஏன்னா நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் நம்ம வந்து எதிர்பார்க்குறோம், அது வெளியில் போகும்போது கிடைக்கிறது இல்லை, அல்லது ரேட் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குதுங்க. அதனால் பல்காக வேணுங்கனால நம்மளே எல்லாமே ஹெவியாக பண்ணியிருக்கோம். இது வந்து ஸ்மார்ட் அப்படிங்கிற மாடலுங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கிளாசிக் அப்படிங்கிற மாடலு. இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்டாண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியாக இருக்குங்க, ஏபிஎஸ் பிளாஸ்டிக்குங்க. இதோட டேங்க்கும் பார்த்தீங்கன்னா பாலிப்ரொப்ளைன் அப்படிங்கிற பிளாஸ்டிக்குங்க, பாலிப்ரொப்ளைன். இதில் வந்து தெர்மோஸ்டாட்டும் உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐயில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா மேனுவல் ரீசெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஒரு பட்டன் ஒன்று அடிஷ்னலாக வந்துடும். ஏன்னா ஒரு சில சமயம் தண்ணியெலாம் மிஷின் ஆன் பண்ணிடுவாங்க, அல்லது ஃப்ளோ கம்மியாக வச்சுருவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் மிஷின் அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிருங்க. நம்ம மாடல் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இது வந்து மேனுவலாக ரீசெட் பண்ணுற மாதிரி மாடல். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 4 மாடல் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த 4 மாடலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக்கு, சவுண்ட்லேயே உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? இது வந்து ஏபிஎஸ் ஃபுட் கிரேட் பிளாஸ்டிக். இது வந்து கிளாசிக் அப்படிங்கிற மாடல். இதில் வந்து இன்லெட்டும் உங்களுக்கு வந்து த்ரெட் இருக்கும், அவுட்லெட்டும் த்ரெட் வந்துடுங்க. உள்ளுக்குள்ளே ஹீட்டிங் எலமெண்ட் தெர்மோஸ்டாட் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐஎஸ்ஐ ப்ளஸ் இந்த கேபிளும் உங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐயில் வந்துடும். இது நல்லா ஹெவியாக இருக்குங்க. ஓகேங்களா? 2.5 ஸ்கொயர் எம்எம்மில் வந்துடும், நல்லா ஹெவியாக இருக்குங்க. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா கிளாசிக் மாடல் என்னென்ன ஃபியூச்சர் இருக்கோ அது எல்லாமே இதுலேயும் இருக்கும். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் ஒன்று அடிஷ்னலாக வந்துடுங்க. இது என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய வீட்டில் பாத்ரூம்குள்ள வந்து ஸ்விட்ச் இருக்கிறது இல்லைங்க, பாத்ரூமுக்கு வெளியில் தான் வச்சுருப்பாங்க ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்காக. மற்ற ஹீட்டருக்குள்ள ஓகே தாங்க, இன்ஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பக்கமாக இருந்தால் தான் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சொல்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 அடி ஹைட்டில் மாட்டிக்க சொல்கிறோம். ஸோ வேணும் அப்படின்னா இங்கே நீங்கள் ஆப்ரேட் பண்ணிக்கலாம், ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து ஒரு ஃபியூச்சர் தாங்க. ஓகேங்களா? இது வந்து ப்ரைம் அப்படிங்கிற மாடலு. இதுக்கு அடுத்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸுங்கிற மாடலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்விட்சுக்கு பதிலாக இந்த எம்சிபி பிரேக்கர் வரும்.
இது எதுக்காக நம்ம போட்டுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா நிறைய வீடு வந்து லைன் வீடாக இருக்கும் அல்லது காமனாக எம்சிபி போட்டிருப்பாங்க. இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா மெயினில் ட்ரிப் ஆகுங்க. ஸோ இது இருக்கிறது என்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இங்கே உங்களுக்கு ட்ரிப் ஆயிரும். அது என்ன பிரச்சனையோ அதை பார்த்துட்டு அவங்க வந்து சரி பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த உள்ளுக்குள்ள இந்த ஹீட்டிங் எலமெண்ட் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக தான் போகும். அது எப்போ போகணும்னு கேட்கும்போது ஏதாவது வாட்ரு இது ஃப்ளக்சுவேஷன் ஏதாவது வந்தாவோ அல்லது ஃப்ளோ ஏதாவது பிரச்சனையானாவோ ஷார்ட் சர்க்யூட் ஆனாவோ உங்களுக்கு அது வந்து உள்ளுக்குள்ள ஹீட் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஸோ இது இருக்கிறனால என்னென்னு கேட்டிங்கன்னா ஏதாவது சின்ன ஒரு ஃப்ளக்சுவேஷனை கூட ட்ரிப் ஆயிரும். இது வந்து உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் சேஃப்டிங்க. இது வந்து மேக்ஸ் அப்படிங்கிற மாடலுங்க. சரிங்களா. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அமேஸ் அப்படிங்கிற மாடலுங்க. இதில் என்னென்ன இது லேட்டஸ்ட்டாக நம்ம போட்டிருக்கிற மாடலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விட்சும் வந்துடும், எம்சிபி பிரேக்கரும் வந்துடுங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து இது வந்து ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சுவிட்ச் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க, சேஃப்டியும் வேணுன்றாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்ம வச்சுட்டோங்க சார். இதில் வந்து எம்சிபி பிரேக்கர் வரும், சுவிட்சும் வருங்க. ஓகேங்களா. இந்த கேபிள் இருந்து எல்லாமே நல்லா உங்களுக்கு ஹெவியாக இருக்குங்க. ஓகேங்களா. இதோட டேங்க்கு பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்கு. இந்த கிளாசிக் மாடல் மேலே எல்லா மாடல்லுமே ஒரு 10 கலர் நம்மகிட்ட வந்து அவைலபிள் இருக்குங்க. ஆமாங்க, என்ன வேணுமோ அவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா. ஆமாங்க, நான் எல்லா மாடலும் காமிக்கிறேங்க. இதுதாங்க நம்ம மாடல்ஸுங்க. இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக எப்படி அசம்பிள் பண்ணுறது, நம்ம உள்ளுக்குள்ளே எந்த மாதிரி காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம், நான் இப்போ இதை காமிச்சு சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா, எக்ஸாக்டாக என்ன இருக்குன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வருங்க. அதுக்காக நான் டீட்டெயிலாக உங்களுக்கு காமிக்கிறேன். சரிங்களா. வாங்க சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹோஸுங்க. நம்ம உள்ளுக்குள்ளே அந்த தண்ணி உள்ளே போகிறதுக்காக கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த ஹோஸுங்க. ஓகேங்களா. ஆமாங்க சார். இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் 1.5 மீட்டர் நம்ம வந்து கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வாட்டர் ஹீட்டருக்குள்ளேயுமே 1.5 மீட்டர் நம்ம வந்து கொடுக்குறோங்க சார். ஓகேங்களா. இது வந்து ஹோஸுங்க. இதுதாங்க சார் நம்மளோட செக்ஷன் உள்ளே வாங்க. இது வந்து கேபிளுங்க சார். ஓகேங்களா. இது வந்து நம்ம வந்து நல்ல ஹெவியான கேபிள் மட்டும்தாங்க சார் யூஸ் பண்ணுறோம். நம்ம நார்மலான கேபிளை யூஸ் பண்ணுறதில்ல. இது வந்து கிளாசிக் மாடலுக்கு மேலே எல்லாமே இந்த கேபிள் தான் யூஸ் பண்ணுறோம். அதிலே பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் இருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆமாங்க சார் ஒயிட் பிளாக் ரெண்டு தாங்க சார். இது நல்லா ஹெவியாக தாங்க சார் இருக்கும். 2.5 ஸ்கொயர் mm மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோங்க. ஓகேங்களா சார். அது ஒன்று கொடுங்க, கட் பண்ணது. இது பார்த்தீங்கன்னா நம்மளே ஓன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோங்க சார். ஓகேங்களா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேபிள் எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்குங்க. அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் வீடியோ பார்க்கும்போது. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஹீட்டரோட மெயின் இது இதுதாங்க சார். இந்த வழியாக தான் உங்களுக்கு கரண்ட் சப்ளை ஆகிறது எல்லாமே நடக்க போகுதுங்க. இது வந்து 2.5 ப்ராப்பராக இருக்கும். ஓகேங்களா. நீங்கள் வேணால் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாங்க. இந்த ப்ளக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்மளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. ஓகேங்களா சார். ஆமாங்க சார். எல்லாம் அசம்பிள் பண்ணுற வேலையை தான் பார்க்குறாங்க. ஓகேங்களா சார். இது வந்து அசம்பிள் பண்ணுறதுங்க. இப்போங்க நம்ம எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தாங்க சார் பண்ணுவோம். அது அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா. நம்ம ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இல்லாமல் ரொம்ப ஈஸியாக அசம்பிள் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கேங்க சார். இது வந்து கேபிளுங்க சார். இந்தாங்க வச்சுக்கோங்க சார். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து லைட்டு மாட்டுறது, இந்த கனெக்ஷன் கொடுக்குறது, இந்த வேலையில் பார்த்துட்ருக்காங்க சார். ஓகேங்களா சார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரீசெட் பண்ணுற பட்டனுங்க. இந்த ஏதாவது தண்ணி இல்லாமல் ஆன் பண்ணிட்டாங்கனாலோ அல்லது ஃப்ளோ கம்மியாக வச்சாலோ இதுதாங்க சார் வந்து ரீசெட் பண்ணுற பட்டனுங்க, லைட்டு இதெல்லாம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இந்த லைட் மாட்டுறது, இந்த ஒயர் மாட்டுறது, இந்த ஒர்க்கு தாங்க சார் இவங்க வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆமாங்க சார். ஆமாங்க சார். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா குடும்பம் இவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹீட்ரு மாட்டுறதுங்க. ஓகேங்களா. ஃபுல்லாக செக் பண்ணுறது, இந்த தெர்மோஸ்டாட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐஎஸ்ஐ மட்டும்தாங்க சார் யூஸ் பண்ணுறோம். காப்பர் காயில் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறாங்க. நல்லா ஹெவியாக இருக்குங்க சார் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் வருங்க. ஆமாங்க சார். 300 கிராம் சம்திங் வருங்க ஒவ்வொரு இதுவுமே. உள்ளுக்குள்ளேயும் காப்பர் தெர்மோஸ்டாட் தாங்க சார் யூஸ் பண்ணுறோம். ஐஎஸ்ஐ மட்டும்தான், மேனுவல் ரீஸ்டார்ட்டுங்க. ஓகேங்களா சார். எல்லாமே ஹெவியாக தான் இருக்கும். இந்தாங்க சார். சரி, இவங்க வந்து அசம்பிள் பண்ணுறதுங்க சார். எப்படி ஸ்க்ரூ மாட்டுறாங்க என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்தாங்க மேடம். இது எதுக்குன்னா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சமயம் ஒயர் வந்து பிரிஞ்சுட்டு வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த நாட் போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா தெரியாமல் ஏதாவது இழுத்தா கூட ஒன்றும் ஆகாதுங்க. அதனால் நம்ம ஒரு நாட் போட்டுறோங்க. ஏன்னா ஒயருக்குள்ளேயும் உங்களுக்கு வந்து ஷார்ட் வரக்கூடாதுங்க, அதுக்காக. ஓகேங்களா. இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காருதான்னு பார்க்குறதுங்க சார். ஏன்னா இது கரெக்டாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அசம்பிள் பண்ணுறது கொஞ்சம் யூஸ் பண்ணும்போது ரீஸ்டார்ட் பண்ண முடியாதுங்க. ஓகேங்களா. இதுங்க. ஓகேங்களா. அதுக்கடுத்து மேடம் இன்னும் 2-3 ஸ்க்ரூ போனால் அது மேனுவலாக போட்டுருவாங்க சார். இதுதாங்க சார் ஸ்க்ரூஸ் போட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குங்க சார். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்குண்டான இந்த இது வந்து அமேஸ் மாடலாக, ப்ரைம் மாடலாக, மேக்ஸ் மாடலாங்கிறது அதுக்கு தகுந்த மாதிரி பாக்ஸில் கொண்டு போய் கனெக்ட் பண்ண வேண்டியதாங்க சார். இது வந்து ஒரு பார்ட் வந்து வேலை முடிஞ்சுதுங்க சார். ஓகேங்களா. இந்தாங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மேக்ஸ் மாடலுக்காக அசம்பிள் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்ட் இது கூட கனெக்ட் பண்ண வேண்டியதுதாங்க சார். கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ஒயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதான் எதுக்காக நான் சொல்கிறேன்னாங்க, ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் வரலாம், எம்சிபியில் வேறு ஏதாவது பிரச்சனை வரலாம். அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அசம்பிள் பண்ணுறது வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கக்கூடாது.
வெளியிலேயே கொண்டு போனால் கூட இதுக்கு வந்து ரொம்ப சார்ஜஸ் வருதுன்னு நம்ம வந்து சொல்லக்கூடாதுங்க. ஓகேங்களா சார்? இது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள க்ளோஸாக வந்தீங்கன்னா தெரியும். இந்த ஒயர் கனெக்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டடுங்க. இதெல்லாம் இது வந்து ஒயர் கனெக்டர் அப்படின்னு சொல்லுவோம். சிம்பிளாக முடிஞ்சுதுங்க. ஓகேங்களா சார்? ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அவ்வளோதாங்க சார். இப்போ இது வந்து கனெக்ட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ணிக்க வேண்டியதில்லை, நாமளே பண்ணிக்கலாம் பாருங்க. அவ்வளோதாங்க சார். இதுக்கு ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இது வேண்டியதில்லை. நம்ம இழுத்தாலும் ஒன்றும் போகாதுங்க சார். ஓகேங்க சார்? இதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க சார். ஷார்ட் ஆகிறது இந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆகாது. இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி தான். பட் ஆனால் நம்ம அதை பற்றிலாம் ஒரி பண்ணுறது இல்லைங்க. குவாலிட்டியாக கொடுக்கணும். அப்போ அதுக்கு உண்டான நம்ம எக்ஸ்பென்ஸ் நம்ம கொடுத்து தாங்க சார் ஆகணும். ஸோ எல்லாமே நல்லா ஹெவியாக இருக்குங்க. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாக்ஸ் போட வேண்டியதாங்க சார். அடுத்து அதை பார்த்துடலாங்க. அவ்வளோதாங்க சார். மீதி இருக்கிற ஸ்க்ரூஸும் போட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுதாங்க சார். ஓகேங்களா சார்? இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. என்ன மாடல் என்ன ஏதுன்ட்டுங்க சார். இது வந்து அமேஸ் மாடலுங்க. அது வந்து மேக்ஸ் மாடலுங்க. இது அமேஸ் மாடலில் பார்த்தீங்கன்னா ஸ்விட்ச் பிரேக்கர் ரெண்டுமே வந்துடும். ஓகேங்களா சார்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்னொரு முறை எல்லாமே செக் பண்ணிடுவாங்க. ஸோ குவாலிட்டி செக் எல்லாம் குவாலிட்டி செக்கிங் கண்டிப்பாக பண்ணாமல் அனுப்பிச்சா எங்களுக்கு தான் சார் சிரமம். ஏன்னா போயிட்டு ரிட்டன் தான் வரப்போகுதுங்க. அதனால் எல்லாம் பக்காவாக செக் பண்ணதுக்கப்புறம் தாங்க சார் வெளியிலே போவோங்க சார். ஓகேங்களா சார்? பேசிக்காக ஸ்டார்டிங்கிறது ஆமாங்க சார். இந்த ஸ்க்ரூலேருந்து இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மேலே ரீசெட் பட்டன் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஓனாக பண்ணுறது தாங்க சார். எதுவுமே நம்ம வந்து வாங்குறது கிடையாது. இந்த பட்டன் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த உள்ளுக்குள்ளே ப்ளேஸ் ஆகிருக்கும். நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாங்க, A to Z இல்லை எந்த ஸ்பேர் வேணாலும் நம்மகிட்ட கிடைக்கும். தைரியமாக அவங்க வந்து வாங்கலாங்க சார். சர்வீஸ் சப்போர்ட் வந்து தாராளமாக வாங்கிக்கலாங்க சார். நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே ஸ்பேர் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நாங்கள் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. தனியாக கேட்டாங்கன்னா கூட நம்ம அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க சார். ஆமாங்க சார். ஏன்னா அவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்குங்க சார். ஓகேங்களா சார்? நம்ம அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட் தான் மெயினான சேல்ஸுங்க. ஓகேங்களா சார்? இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் போகிறதுல பேக் பண்ணி வச்சுருக்கோம். இது ஆக்சுவலாக மத்தியானம் வரைக்கும் வந்ததெல்லாம் போயாச்சுங்க சார். இது நாளைக்கு அனுப்ப வேண்டியது ஒவ்வொன்றும் ஆட் பண்ணிகிட்டு இருக்கோம். நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே இது நம்மளுக்கு வந்து போயிருங்க சார். ஆமாங்க சார். ஒரு இதுக்காக சொல்கிறேங்க சார். இருக்குங்க சார். இதில் பாக்ஸாக போட்டு வச்சுருக்காங்க சார். அது இல்லாமல் நம்மகிட்ட ஸ்டாக்கு ஃபுல்லாக இருக்கும். ஆமாங்க சார். இது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பெங்களூர் போகிறதுங்க சார். எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் ரேண்டமாக தான் எடுக்கிறேன். இல்லை ஓகே. இது பார்த்தீங்கன்னா இருகூர். நம்ம கோயம்புத்தூர் தாங்க சார். போட்டிருக்கு பாருங்க. ஆமாம், இருகூர். ஓகேங்களா சார்? எல்லாமே இங்கே தாங்க சார். எக்ஸாம்பிளுக்காக தான் காமிக்கிறேன். ஏன்னா கோயம்புத்தூர் இருக்கிறவங்களாம் ஆன்லைனில் வாங்குறாங்க, அதுக்காக சொல்கிறாங்க சார். இது வந்து கிருஷ்ணகிரிங்க சார். ஓகேங்களா சார்? ஸோ எல்லா ஊருக்குமே நம்ம வந்து போயிட்டு தாங்க சார் இருக்குது. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் போகிறதுங்க. நம்ம டேரெக்டாக நம்ம வெப்சைட்டில் வந்து ஆர்டர் அனுப்புறது, நம்ம ஈவினிங் மேலே பேக் பண்ணுவோங்க. அது தனியாக போகுங்க சார். ஸோ இது வந்தோடனே பார்த்தோன்னா இது வந்து உப்பு படித்த மாதிரியான விஷயம். இது என்ன ஆக்சுவலாக வருமா நார்மலாக எல்லாத்துக்கும் சார்? இது ஆக்சுவலாக நார்மலாக வருங்க சார். அதாவது உப்பு தண்ணி இருந்தால் வருங்க, நல்ல தண்ணியில் யூஸ் பண்ணால் வராதுங்க சார். இது ரொம்ப ரேராக வர்றது. இதுக்கு நம்ம வந்து வாரண்டி கொடுக்குறது கிடையாதுங்க. ஏன்னா சால்ட் வாட்டர் அப்படிங்கிறது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் கிடையாது, உங்களுக்கே தெரியும். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா 3 வருஷம் 4 வருஷம்லாம் கஸ்டமருக்கு வந்திருக்குதுங்க. ஓகேங்களா சார்? இந்தளவுக்கு இருந்தாவே ஆமாங்க சார். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஹீட்டிங் எலிமெண்ட் தாங்க சார் இருக்கும். பெரிய ஹீட்டரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். நம்ம வாட்டர் ஹீட்டரில் இதை கழட்டிட்டுங்க, இதை மாட்டிட்டாங்கன்னா மறுபடியும் புதுசு மாதிரி ஆயிருங்க சார். புதுசு மாதிரி ஆயிரும். புதுசாக என்ன பர்ஃபார்மன்ஸ் ரெகுலர் நம்ம பண்ணிட்டு தாங்க சார் இருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்கள வேறு ஆப்ஷன் கிடையாதுங்க. அதனால் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தெர்மோஸ்டாட் இதுதாங்க சார். ஸோ மேனுவல் ரீசெட்டுன்னு சொல்லிட்டு இது வந்து மேலே நீங்கள் பட்டன் ப்ரெஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா, இந்த மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் தெர்மோஸ்டாட்டுங்க. இது ஆட்டோமேட்டிக்காக ரீஸ்டார்ட் ஆகிடும். ஆமாங்க சார். தெர்மோஸ்டாட்டுங்க. பட்டன் இல்லை. ஆமாங்க சார். ஆமாங்க சார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வாசர்லேருந்து எல்லாமே நம்மளே ஓனம் பண்ணுறேங்க சார். ஏன்னா இதெல்லாம் நம்ம பர்ச்சேஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம் சார். A to Z எல்லாம் பண்ணாதாங்க சார் நம்ம குவாலிட்டி கொடுக்க முடியுங்க. இல்லைன்னா நம்ம இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணியிருப்போம் குவாலிட்டிக்காக. ஓகேங்களா சார்? அதனால் A to Z மேக்ஸிமம் எல்லாமே நம்மளே ஓனம் பண்ணுறேங்க சார். தேங்க்யூ. ஸோ வீடோட ஃபைனலாக கொண்டாங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு செக்ஷனும் ரொம்ப டீட்டெயிலாக காமிச்சிங்க. எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ப்ராடக்ட் ஒரு கை சேஸில் இருக்குது. ஆனால் அது தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ செக்ஷன் பை செக்ஷனாக இருக்குங்கிறது எனக்கு இருக்குது. டைம் இல்லை, கொஞ்சம் சிம்பிளாக காமிச்சிட்டேன். ஸோ ஃபைன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிடும் நினைக்கிறேன். என்ன மாதிரி இது தயாரிக்கிறீங்க, ஒவ்வொரு செக்ஷன் பை செக்ஷன் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கேள்விகள் இருக்குது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டிங்கிற விஷயம் இருக்கா? இருக்குது சார். 2 வருஷம் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இயர் வந்து ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுக்குறாங்க. செகண்ட் இயர் வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. லைஃப் டைம் உங்களுக்கு சர்வீஸ் சப்போர்ட் இருக்குங்க சார். சர்வீஸ் சப்போர்ட் அது கண்டிப்பாக இருக்குங்க சார். அது இல்லாமல் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போக முடியாதுங்க சார். ஓகே சார். ஸோ பேசிக்காக அந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினா எவ்வளோ வருஷம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம் சார்? 8 இயர்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க சார். 8 இயர்ஸ்க்கு மேலே இருக்காங்க. நம்ம ஏன்னா 8 to 9 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். அப்போ வாங்கினவங்க இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கஸ்டமர் ஒரு 50 கஸ்டமர் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு எங்கள் பிஸ்னஸை கொண்டு போகிறதே எங்கள் கஸ்டமர் தாங்க சார்.
சூப்பர். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எப்படி இதை பர்ச்சேஸ் பண்ணலாம், என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது பர்ச்சேஸ் பண்ணுறது? சார் டேரெக்டாக நம்மளோட ஃபோன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க சார், ஃபஸ்ட் ஆப்ஷனுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓன் வெப்சைட்டுங்க MrShot.co.in. அதில் போய்ட்டு அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி அவங்க உள்ளே போய்ட்டு பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போய்ட்டு பேமெண்ட் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, எதை வச்சு நெட் பேங்கிங் எதை வச்சு வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஆப்ஷனுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா அமேசானுங்க. நாலாவது ஃப்ளிப்கார்ட்டுங்க. ஸோ எந்த மாதிரி வேணால் அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு ஒரு கிளியரான ஒரு இந்தியா ஃபுல்லுமே நம்ம வந்து சப்ளை கொடுக்குறோம். ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிக்கலாங்க சார். ஸோ உங்களுக்கு கிளியரான ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க, ஸோ எப்படி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், என்ன மாதிரியான ஒரு வாரண்ட்டி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதாங்க அந்த வீடியோ. ஸோ நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு கம்ப்ளீட்டான டீட்டெயில்ஸ் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். பேசிக்காக எல்லாத்து வீட்லையும் இன்றைக்கி இருக்க காலகட்டத்துக்கு இது இருக்கலாம், தப்பே இல்லை. இது வந்து ஒரு ஸ்டவ் இருக்கிற மாதிரி, குக்கர் இருக்கிற மாதிரி இந்த ப்ராடக்ட் ஒன்று இருக்குதுங்க சார். 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கஸ்டமர் வந்திருந்தார், இவ்வளோ நல்ல ப்ராடக்ட் வச்சுட்டு இன்னும் நீங்கள் இன்னும் நல்லா பண்ணாமல் இருக்கீங்களான்னு சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. அவ்வளோ நல்ல ப்ராடக்ட் நம்ம வச்சிருக்கிறோமா. ப்ரைஸுமே ரொம்ப ரீசனபுளாக இருக்குங்காட்டி ஒரு என்ன மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் கூட தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 2 கூட வாங்கிட்டு போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக்கான வீடியோ, இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ வந்து சந்திக்கிறேன். அடுத்து தான் திஸ் பெஃபர் முத்துஞ்சன் டாடா. ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ஒவ்வொரு செக்மெண்ட்டாக சமையல் வாய்ப்பு கொடுத்தீங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை, நீங்கள் தான் வாய்ப்பு கொடுத்து மக்களுக்கு தெரிவிக்க வச்சிருக்கீங்க. Thank you. Thank you so much.